இடம்பலம் என்டர்டைன்மெண்ட் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா நம்ம பல படங்கள ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் ஒரு நல்ல படம்னு சொல்லலாம். இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன ஒரு படம். குறிப்பா சப்தர் அப்படின்னு சொல்லி அ இந்த சப்தத்த வச்சே ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டிய கண்டுபிடிக்கிற ஒரு கண்டறியாளர் தொடர்பான ஒரு படமா இந்த படம் இருக்கு. அ இன்னும் சொல்ல போனோம்னா, அந்த டால்பி எஃபெக்ட்ல அந்த அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது, டால்பி இதுல சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கேட்கும்போது அது ரொம்பவே வித்தியாசமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு அந்த படத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். அந்த படத்துல ஆதி, அதே மாதிரி லக்ஷ்மி மேனன், லைலா, சிம்ரன் சொல்லி ஒரு நல்ல பட்டாளமே, ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ரெடிங் ஸ்கின்லயும் நடிச்சிருக்காரு. ஸோ ஒரு பெரிய பட்டாளமே அந்த படத்துல நடிச்சுன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அந்த படத்தை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குருநாதன் அவர்கள் வச்சிருக்காங்க. வணக்கம். வணக்கம் ஹரீஷ். சொன்னப்போ பில்டப் எல்லாம் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா ஆதி படம் அப்படின்றப்போ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தோம். ஈரம்க்கு அப்புறம் ஏன்னா நம்ம ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துட்டு அதனால நம்மளுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா என்னன்றது எனக்கு தெரியல. ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்போ ஏதோ ஒண்ணு எப்போ படம் ரிலீஸ் ஆகும்னுட்டு ஒரு இதுல இருந்தது. சோ எனக்கு படம் பாக்குறப்போ எவ்ரிதிங் வாஸ் ஃபைன், பட் எக்ஸ்பெக்டேஷன் லெவல் ஜாஸ்தி ஆயிடுச்சோ நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோ. ஏன்னா அதான் நான் மீன் பண்ண வரேன். நான் ஈரம் அளவுக்கு இல்லைன்றதுதான் நான் சொல்ல வரேன். இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த மூணாறுல இருக்கிற அந்த ஒரு இது காலேஜ்ல ஒரு பிரைவேட் காலேஜ்ல 3 மாணவர்கள், அந்த மாணவிகள் எல்லாம் அடுத்தடுத்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இதுக்கு பேய் தான் காரணமா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட ஒரு அமானுஷ சக்திகளோட அந்த நடமாடுறத கண்டறிய அதுக்காக அனுப்பப்பட்ட பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் தான் ஆதி அதுல வந்திருக்காரு. அவரோட விசாரணை, அந்த மர்ம முடிச்சுகளை அந்த திரைக்கதையா அமைச்சிருக்கிறது எல்லாமே ரொம்ப பிளஸ்ஸா பாசிட்டிவா எனக்கு தோணுச்சு. ஒரு என்ன சொல்றது, இப்போ இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சம்திங் தே ஆர் கிவிங் பாசிட்டிவ். ஏதோ ஒரு என்ன சொல்றது, வேற ஏதோ உலகத்துல இருந்து இந்த காதல் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம திஸ் வாஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட் அப்படின்றதுதான் ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. இந்த பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னுட்டு அதை பத்தி பேசுறப்போ இந்த சப்தங்களை டீகோடிங் செய்யறதுதான் ஆரம்ப காட்சியில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆதியோட விசாரணை ஆகட்டும், அந்த கல்லூரியில இவங்க லக்ஷ்மி மேனனோட அந்த ஒரு கோயின்சைட் அவங்க 2 பேரும் இன்டராக்ட் பண்ணிக்கிறது ஆகட்டும், எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆனா ஒரு த்ரில்லிங் இல்லாம இருந்த மாதிரி இருந்துச்சு. படம் கதை இருக்கு, ஆதி மாதிரி ஆட்கள் இருக்காங்க, நடிகர்கள் எல்லாம் பெருசா எடுத்திருக்காங்க. பட் ஏனோ மூவ் ஆகல ஸ்டோரி அப்படின்ற மாதிரி தான் என்னோட பார்வைக்கு. ஒரு இது கொடுக்கல, எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தின்றதை விட அவங்க கொடுக்க வேண்டியதே கொடுக்கலையோ அப்படின்ற மாதிரி இருந்தது. பிகாஸ் சாப்டர் இந்த டாபிக் அவங்க எடுத்திருக்கிற கரு ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த அளவுக்கு பண்ணிட்டு தோத்து போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கவலை எனக்கு நிஜமாவே இருக்குன்னு தான் சொல்லுவேன் நானு. இந்த சவுண்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம ட்ரெய்லர்ல பேசிட்டோம். நம்ம அந்த சவுண்டோட அந்த இரைச்சல் எப்படி ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு இருக்கும். அந்த ரத்த நாளங்கள் வெடிஞ்சு காதுல ரத்தம் வர அளவுக்கு தான் அந்த சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். சோ அந்த உயிரை கொல்ற அந்த இரைச்சலும் அந்த உயிரை வளர்க்கிற அந்த இசையும் அந்த சப்தத்துக்கு 2 பரிமாணங்கள் இருக்குன்றத இந்த படத்துல ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ஏன்னா சிம்ரன் பார்ட் வரப்போ அது இசையா காட்டியிருக்காங்க. இந்த பாட்டு வரப்போ அது சப்தங்கள். லைலா இது பாட்டு வரப்போ அந்த வௌவாலோட சப்தங்கள், அந்த என்ன சொல்றது, ஒருத்தர் அதிக சப்தங்கள் கொடுக்கறப்போ எந்த அளவுக்கு இதாகும், பேரலைஸ் அட்டாக் ஆகுற அளவுக்கு எல்லாம் எப்படி கொண்டு போய் விடும்ன்றதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. இது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி எல்லாம் கிடையாது. திஸ் இஸ் வாட் வில் ஹேப்பன்ன்றத ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க அப்படின்றதான் சொல்லணும். அந்த இரைச்சலுக்கும் இசைக்கும் ரெண்டுமே சவுண்ட் சம்பந்தப்பட்டதுதான். சோ அந்த இரைச்சலையும் இசையும் அந்த 2 பரிமாணங்களா என்ன அழகா அதுல காட்டியிருந்தாங்கன்றது பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ஈஸியா எல்லாராலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்றத சொல்லணும். அடுத்தது நம்ம என்ன பேசுறோம்னாக்கா இந்த அமானுஷ்ய சக்திகள்.
அவங்க கூட வந்துட்டு ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறது வந்துட்டு ஒவ்வொரு படத்துல ஒரு ஒரு மாதிரி காட்டுறாங்க. பட் உண்மையிலேயே அது எப்படி வைக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. சில இடத்துல எல்லாம் வந்துட்டு பேர்ட்ஸ்ல வச்சு எஸ் நோ இல்லைனாக்கா அது என்ன பேருன்ற மாதிரி எல்லாம் அது கொண்டு வராங்க. இப்ப ஒரு சில இடத்துல படங்கள்ல எல்லாம் என்ன காட்டுறாங்கன்னா அந்த வாய்ஸஸ் வந்துட்டு வேற ஏதோ ஒரு ரோபோ வாய்ஸ் மாதிரி சம்திங் வி ஆர் ஹியரிங்ன்ற மாதிரி காட்டுறாங்க. பட் இங்க வந்துட்டு உனக்கு அந்த இது மட்டும் தான் வருது, வேவ்ஸ் மட்டும் தான் வருதே தவிர வந்துட்டு வாட் தேர் டாக்கிங்ன்றதெல்லாம் ப்ராப்பரா வரல. ஏன்னா ஃபர்ஸ்ட் தியான்ற அந்த குழந்தையோட ஆவியை பத்தி பேசுறப்பவே வந்துட்டு அது என்ன சொல்லுதுன்றதே புரியல. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கோட்டை விட்டுட்டாங்களோன்ற மாதிரி தான் இருந்தது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ அமானுஷ சக்திகளுக்கு வந்துட்டு இந்த உரையாட பயன்படுத்துற அந்த எக்யூப்மெண்ட்ஸ், ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் பார்த்திருப்பாங்கன்றதெல்லாம் தெரியாது. ஸோ தேர் ஷோயிங் த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல். அப்புறம் அதை குறிச்சு விளக்கங்கள் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த அமானுஷங்களை வந்துட்டு கண்டுபிடிக்கிற அந்த முறை, லக்ஷ்மி மேனனுடனான அந்த விவாதம், எஸ் நோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விவாதம் நடக்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்டா மூவ் ஆச்சு அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி இந்த வௌவால்கள் எல்லாம் காட்டுறப்ப வந்துட்டு உண்மையிலேயே ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த லாஸ்ட் சீன்ல ஆகட்டும், ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த வௌவாலோட சத்தங்கள் வரதாகட்டும், இல்ல ஒரே ஒரு வௌவால் மேல பறந்த அதோட சைன் அது காட்டுறதாகட்டும், ரொம்ப கிளியரா அது என்ன சொல்ல வராங்கன்றத அந்த வௌவால் மூலியமா சொல்லிட்டாங்கன்றதான் சொல்லணும். அதோட சவுண்டு அதெல்லாம் பயன்படுத்துற விதம் எல்லாம் வந்துட்டு தே ஆர் கிவிங் சம்திங் டிஃப்ரெண்ட், தே ஆர் கிவிங் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்களே கிரியேட் பண்ணிடுறாங்க அந்த படத்துல. பட் என்ன ஒரு இதுன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த பசங்கள் எல்லாம் அந்த குழந்தைங்களை எல்லாம் வச்சுட்டு பண்ணது, அப்புறம் அந்த இசை சிகிச்சை பண்றது, அந்த ஒலி மருத்துவ ஊழல் பண்றது, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மெக்சிகோல நடக்கிற அந்த பிளாக் மேஜிக் நடக்கிறது, அந்த ஆராய்ச்சி மையத்தை பத்தி பேசுறதுன்னுட்டுன்னு என்ன சொல்றது, டிசைனா வகை வகையா வந்துட்டு நிறைய கான்செப்டுகளை எடுத்து கடைசி எண்ட் ஆஃப் த மூவி வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒண்ணு திணிச்சிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு படத்துல. சோ சொல்ல வந்த விஷயத்த அவங்க சொல்லாம விட்டுட்டாங்கன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். அழகா அந்த சாப்டர் மட்டும் எடுத்துட்டு கிளீனா கொடுத்துருக்கலாம். பட் எதுக்கு அவங்க மேலேயே அவங்க பேர்டனை போட்டுக்கினாங்களோ, நிறைய விஷயங்களை எடுத்துட்டு வந்து ஒன்னா போட்டுட்டு அது டோட்டலா இது பண்ணிட்டாங்களோன்ற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்ல சப்ஜெக்ட வந்துட்டு கெடுத்துட்டாங்கன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் நானு. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, தன்னோட கதாபாத்திரத்தை வந்துட்டு ஆதி ரொம்ப அழகா பண்ணினாரு. ஆதி நம்ம சொல்லவே வேண்டாம். என்ன சொல்றது, நம்ம சொல்லிதான் வந்துட்டு ஆதிக்கு ஒரு பிளஸ் வரணும்ன்றதெல்லாம் இல்ல. ஹி இஸ் அ வெரி குட் ஆக்டர். ஸோ ஹி டிட் எல்லாம் அந்த ஃபேஸ்லயே நான் சொல்றேன், ஓவர் எக்ஸ்பிரஷன், ஓவர் நடிப்பு இதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த ஒரு பார்வையில நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுதான் ஆதியோட கேரக்டர் எப்பவுமே. அது ரொம்ப அழகா அவர் எப்பவும் போல அது பண்ணிருந்தது ஒரு பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன் அந்த படத்துல நானு. கிங்ஸ்லி வந்துட்டு எதுக்கு அந்த படத்துல போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. டோட்டல் வேஸ்ட். ஐ எம் டாக்கிங் அபவுட் மை பாயிண்ட் ஆஃப் வியூ ஹரேஷ். இது கிங்ஸ்லி வந்துட்டு டோட்டல் வேஸ்ட்ன்றதை விட ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரா போட்டுட்டு ரொம்ப எரிச்சல் பண்ணது மட்டும் அல்லாம அந்த படத்தையே வந்துட்டு சொதப்பிட்டாரோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த ஸ்டைல் எல்லாம் வந்துட்டு எதுக்கு ஏத்துக்குமோ அது அதுக்குதான் பண்ண முடியும். பட் கிங்ஸ்லியோட அந்த மேஜிக் அது இதெல்லாம் எனக்கு சுத்தமா ஒட்டல அப்படின்றதுதான் சொல்லுவேன். தட் வாஸ் அ வெரி பிக் மைனஸ் அந்த படத்துல அப்படின்னு சொல்லுவேன். இப்போ லக்ஷ்மி மேனனுக்கும் வந்துட்டு ஒரு முக்கிய காட்சி தான் கொடுத்திருந்தாங்க. பட் பெரும்பான்மையான சீன்ல எல்லாம் லக்ஷ்மி மேனன் வரல. சிம்ரன் போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகா கொண்டு போயிருக்கலாம் சிம்ரன். பட் டோட்டலா வேஸ்ட் பண்ணிட்டாங்களோ சிம்ரன் அப்படின்ற. ஏன்னா அந்த வந்த கொஞ்சம் இதுலயே வந்துட்டு அவங்களோட கேரக்டர் ஜஸ்டிஃபை பண்ணாங்க. ஒரு என்ன சொல்றது, அந்த உடம்ப விட்டு அந்த ஆன்மா வந்துட்டு வெளியில இருக்கும் போதும் சரி, அந்த ஆன்மா உள்ள வரப்பவும் சரி, ஷீ ஜஸ்டிஃபைட் அ கேரக்டர் ஆஸ் யூஷுவல். லைலா அது வந்துட்டு ரொம்ப பெரிய வெயிட்டான ஒரு கேரக்டர் அவங்களோடது. லாஸ்ட்ல வராங்க, லாஸ்ட் ஒரு 5 minute ஸ்டோரி தான் பண்ணியிருந்தாங்க. இது கொஞ்சம் இன்பிட்வீன் காட்டியிருந்தா பெட்டரா இருந்திருக்கும் அப்படின்றதுதான் நான் நினைக்கிறேன் நானு. இட் வாஸ் என்ன சொல்ற வெரி ஸ்ட்ராங் கேரக்டர் லைலாவோடது. எதனால வந்துட்டு இவ்வளோ இப்ப இந்த ஸ்டோரி மொத்தத்துக்குமே ரீசன் லைலா தான்.
சோ அந்த லைலாவை வந்துட்டு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்றது என்னோட பார்வை. அது ஆஃப்டர் தட் வந்துட்டு இசை பத்தி நான் பேசணும்னாக்கா, இந்த இசை சிகிச்சை தொடங்கி இந்த ஆவி ஆராய்ச்சி வர வந்துட்டு பல இன்ஃபர்மேஷன்ல வந்துட்டு ரொம்ப அழகா ஒரு ஆச்சரியத்தை கிளப்பி சொன்னாங்க அப்படின்றத சொல்லுவேன் நானு. ஆனா பட் அந்த இனிஷியலா அந்த கொண்டு போன அந்த எக்ஸ்பெக்டேஷன், அந்த டெம்பர் எல்லாமே வந்துட்டு புஷ்ஷுன்னு எல்லாம் கம்ப்ளீட்டா மைனஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான். அந்த ஆரம்பத்துல வந்துட்டு ஒரு புதுசா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொண்டு வந்துட்டாங்க. பட் கடைசி போக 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 அவங்களுக்கு டெம்ப்ளேட் இல்லையா என்னன்றது தெரியல. இருக்கிற டெம்ப்ளேட் அழகா கொண்டு போயிருக்கணும், அதை பண்ணல அவங்கன்றதுதான் பெரிய மைனஸ். இந்த சர்ச், இந்த மெடிக்கல் ஸ்கூலு, ஓல்ட் லைப்ரரி, இப்படி எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு ஃப்ரேம்ல வந்துட்டு கலை இயக்குனர் மனோஜ்குமார் வந்துட்டு ரொம்ப அழகா அந்த வேலையை செஞ்சிருந்தாருன்றத உணர முடிஞ்சது. ஒட்டுமொத்த இந்த டெக்னிக்கல் டீமுமே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிருக்காங்க இந்த படத்தை. அதே மாதிரி ஆடியோகிராஃபர் உதயகுமாரும் வந்துட்டு உதயகுமார் சிங்க் 2 பேருமே வந்துட்டு அந்த சினிமாவோட நேர்த்தியான ஒலி அமைப்பை வந்துட்டு படத்துக்கு ஒரு பெரிய மகுடமா தான் பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு மாத்தி இருந்தாங்க. ஆனா அந்த செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப சொதப்பலா இருந்துச்சு. ரொம்ப அந்த சப்தங்கள் கூட வந்துட்டு நமக்கு ஓவர்டோஸ் கொடுத்துட்டு எங்க நம்ம காதுல ரத்தம் வந்துட போகுது அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சோ ஒட்டுமொத்தமா என்னோட பார்வையில வந்துட்டு அறிவழகனோட இந்த ஈரப்பட அளவுக்கு ரசிகர்களை ஈர்க்கும் அந்த உணர்வு பூர்வமான அம்சங்கள் இல்ல அப்படின்னா கூட ஒரு ஏமாற்றம் இல்லாம ஒரு படத்தை பார்த்துட்டு வரலான்றதுதான் என்னோட பார்வை. ஹரிஷ், நான் கம்ப்ளீட்டா நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீதான் சொல்லணும். படம் வந்து என்ன பொறுத்தவரை என்னோட பார்வை அப்படின்னு பார்க்கும்போது நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே பார்க்கிறேன். சவுண்ட் இன்ஜினியரா எனக்கு இவங்க ஆடியோ சிஸ்டம்ஸ், அந்த ஆடியோ எஃபெக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண விதம்ங்கிறது என்னை பொறுத்தவரை பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்காங்க. ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா உங்களுக்கு சினிமால இந்த ஆடியோ எஃபெக்ட்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முன்னுதாரணமா இந்த படம் இருக்குன்னு நான் பார்க்கிறேன். அவ்வளவு அழகா, இன்னும் சொல்லணும் டால்பி சிஸ்டம்க்கு ஈக்குவலா அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணும்போது, தியேட்டர்ல யூஸ் பண்ணும்போது இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் அதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் படமே வந்து உங்களுக்கு வந்து ஈரம் மாதிரி இல்லை. ஈரம் எப்படின்னா வந்து உங்களுக்கு நடுவில் சில ரொமான்டிக் சீன்ஸ் வரும், சில காதல் காட்சிகள் வரும். பட் இதை வந்து கம்ப்ளீட்டா அந்த மாதிரி எந்த இதுமே சீன்ஸே இல்லை அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஏன்னா ஈரம் படத்துல இருந்து உங்களுக்கு ரொம்பவே வித்தியாசமான படம் தான் இது. ஆக்சுவலா அங்கங்க ஈரம் படத்துல உங்களுக்கு ஹீரோயினோட சில சீன்ஸ் இருக்கும், சில இடங்கள்ல வந்து காதல் வெளிப்படுத்துவாங்க, சில இடங்கள்ல பொண்ணு கேட்கறதுக்கு எல்லாம் போவார் இவர் ஆதி. பட் இங்க இதுல வந்து அப்படி எந்த விதமான சீன்ஸுமே இல்லை. இவர் வந்து ஈரம் படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வருவாரு, இந்த படத்துல ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டரா வராரு. கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பத்தி பேசணும் அப்படின்னா நான் ஒரு டீமோட போயிருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் அவங்கள்ட்ட. கேரளால ஒரு நரபலி கொடுத்த வீட்டுக்கு போயிருந்தோம் நாங்க, இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் டீமோட போயிருந்தோம். நாங்க நைட்டு 10 மணிக்கு மேலதான் எங்களுக்கு வந்து போலீஸ் சைட்ல இருந்து எங்களுக்கு அளவே கொடுத்தாங்க, பர்மிஷன் அப்பதான் கொடுத்தாங்க. 10 மணில இருந்து 2 மணிக்குள்ள நீங்க வந்து வெளியில வந்துடும், 2 மணிக்கு மேல உள்ள இருக்கு. ஏன்னா 2:30க்கு வந்து அந்த வீட்டுல வந்து ரொம்ப அமானுஷமான சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நீங்க எது பண்றதுனாலும் 2 மணிக்குள்ள உள்ள போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து வெளியில வரதுக்கே 3 ஆயிடுச்சு. எங்களுக்கு அந்த அமானுஷ சவுண்ட்ஸ் எல்லாம் நாங்க உள்ள போறப்ப அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் இருந்தது, அமானுஷ சவுண்ட்ஸ் இருந்தது. அங்க யாரோ சில பேர் வந்து நடக்கிற மாதிரி, சில பேர் வந்து எங்களை ஃபாலோ பண்ற மாதிரி எல்லாம் அங்க பார்த்தோம் நாங்க. பட் அந்த இடத்துல வந்து எலக்ட்ரோ மீட்டர் தான் வந்து நிறைய யூஸ் பண்ணும். எலக்ட்ரோ மீட்டர்ல அந்த ஆத்மா நம்ம கூட இருக்கா, நம்ம பக்கத்துல இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியும். ஏன்னா எலக்ட்ரோ மீட்டர் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ரைஸ் ஆகுதோ, அந்த எலக்ட்ரோமீட்டருடைய லைட் எவ்வளவுக்கு எவ்வளவு ரைஸ் ஆகுதோ அவ்வளவு பக்கத்துல அந்த ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். ஸோ அந்த விஷயத்த வந்து ரொம்ப அழகா அந்த வீட்டில் நாங்க பயன்படுத்துறோம். அண்ட் இது வந்து ஆடியோ செட்டிங்ஸ் அப்படிங்கிறப்போ, ஆடியோ சம்பந்தப்பட்ட இதுங்கிறப்போ இதுவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இதுக்கு நீங்க வந்து தனித்தனி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, தனித்தனியா இதுக்குன்னு சம்பந்தப்பட்ட சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாவே வச்சிருக்காங்க இப்போ.
ஸோ இந்த கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு தனியாவே வந்து தனியா எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ரெண்டாவது அல்ட்ரா வயலட் கேமராஸும் இன்னைக்கு வந்து அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வந்து நார்மல் கேமரால உங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல எந்த ஆத்மாவும் பக்கத்துல இருக்கிறதுலாம் தெரியாது. பட் அந்த அல்ட்ரா வயலட் கேமரா அதே மாதிரி சிசிடிவி எல்லாம் வந்து இந்த ஆத்மாக்கள் பதிவாகும். ஏன்னா அந்த மாதிரியான கேமராக்கள் உங்களுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ல இருந்துச்சுன்னா இந்த ஆத்மாக்கள் பதிவாகிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு நாங்க அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த ஃபுட்டேஜ் இன்னுமே இருக்கு எங்கள்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆத்மாக்களை நாங்க வந்து அந்த வீட்டுல பதிவு பண்ணோம். அந்த ஃபுட்டேஜ் இன்னைக்கும் இருக்கு எங்கள்கிட்ட. ஸோ என்னை பொறுத்தவரை எனக்கு நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை அவங்க எடுத்துக்கிற டாபிக் ஓகே, எனக்கு அது வந்து அதை கரெக்டா கொண்டு போயிருக்காங்கன்னு பாக்குறேன். பட் ஸ்டில் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதை இன்னும் டெவலப் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். இன்னுமே கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது லக்ஷ்மி மேனனை இன்னும் நிறைய பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா லக்ஷ்மி மேனனை வந்து அந்த ஆத்மா யாரோ சாக போறாங்க அப்படின்னா அது வந்து முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியப்படுத்துது அந்த ஆத்மாக்கள். ஸோ அவங்க முன்கூட்டியே தெரியப்படுத்தும் போது அதை ஸ்டாப் பண்றதுக்கு லக்ஷ்மி மேனன் எதுவுமே ட்ரை பண்ணல. ஏன் ட்ரை பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது இவர் வந்து லக்ஷ்மி மேனனுக்கு இதெல்லாம் தெரியுது அப்படின்னு தெரிஞ்சு கேள்வி கேட்கும் போது அங்க எதுவும் ஓப்பன் அப் ஆக மாட்டேங்கிறாங்க. பட் வந்து அந்த ஆத்மாக்கள் இவங்களை யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணும்போது தான் அவங்க ஓப்பனவே பண்றாங்க. ஆமா இதெல்லாம் கேட்டுச்சு, எனக்கு இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டுச்சு, இந்த இதெல்லாம் எனக்கு முன்கூட்டியே எல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க. பட் அதை முன்னாடியே கொஞ்சம் சொல்லி அது இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸா நீங்க காட்டியிருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும்னு நான் பாக்குறேன். அதே மாதிரி சிம்ரன் அவர்களை பயன்படுத்தினது அவங்க வந்து இந்த மாதிரியான ரோலுக்கு பயன்படுத்திருக்காங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா என்ன சொல்றது, ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்கு அவங்களுடைய காப்பகமா அந்த சர்ச்சை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல ஒரு இசையால உங்களால வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கறத காட்டியிருக்காங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் சொல்றாங்க நீங்க வந்து மியூசிக்ல வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் மியூசிக்னாலதான் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டாக்டர்ஸ் சொல்றாங்க. ரிசர்ச்சஸும் நீங்க ரிசர்ச் நீங்க அதை பேஸ் பண்ணி தான் நிறைய ஓடிட்டு இருக்கு இப்போ. ஸோ அதை வந்து ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ஓகே, பட் அதுல எதுக்கு இந்த பிளாக் மேஜிக் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியல. இந்த பிளாக் மேஜிக் வந்து மூட நம்பிக்கைக்கு நான் பிளாக் மேஜிக் இல்லைன்னு சொல்லல, இருக்கு. பட் வந்து மூட நம்பிக்கை இன்னும் வளர்க்கிற விதமா மாறிடும் அப்படின்னு தான் நான் பார்க்கறேன். உங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக் பண்றத நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா ஓகே, நீங்க காட்டலாம், தப்பு இல்லை. பிளாக் மேஜிக் மாதிரி இப்படி பண்றாங்க, இப்படியும் பண்ற ஆளுங்க இருக்காங்கன்னு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்கன்னா ஓகே. பட் இது வந்து இந்த விஷயத்துல நீங்க பிளாக் மேஜிக்கை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். இது இன்னும் அழகா வந்து அந்த ஆத்மாக்கள் எதனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத காட்டுறது ஓகே. பட் அதை வந்து அந்த ஆத்மாக்களை கட்டுப்படுத்துறதுக்கு பிளாக் மேஜிக் தான் வந்து உதவி இருக்கு அப்படின்னா அப்ப அந்த இடத்துல அந்த சயின்ஸும் தோத்து போயிருக்கு, கோஸ்ட் இன்வெஸ்டிகேஷனும் தோத்து போயிருக்குன்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அதை தாண்டி வேறொரு சக்தியை இவங்க பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கறத நான் பாக்குறேன். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் ஸ்கிரீன் பிளே இன்னும் டெவலப் பண்ணி இன்னும் பெட்டரா போயிருந்தா நான் பெட்டரா இருந்திருக்கும்னு பாக்குறேன். மற்றபடி எல்லாமே பெட்டரா தான், நல்லா தான் இருந்தது. எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் ஒரு சீன்ல வராரு, 1-2 சீன்ல வராரு. அவர் பேசுற மலையாளம் ஃப்ளூயண்டா இருக்கு. எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து நிறைய மலையாள படங்கள் பண்ணியிருக்காரு. நான் நிறைய பார்த்திருக்கேன் கேரளால இருந்தப்போ. அவருடைய மலையாள ஃப்ளூயன்சியும் அவ்வளவு அழகா இருக்கும். எம்எஸ் பாஸ்கர் சாரா இருக்கட்டும், நிறைய தமிழ் ஆக்டர்ஸ் வந்து அங்கே மலையாளம் இண்டஸ்ட்ரியில் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல கேரக்டர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியும் அது மாதிரியான ரோலை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரி ஒரு நடிகர் வந்து இந்த சின்ன ரோல்ல வருது அப்படிங்கிறது எனக்கு வந்து அதுவும் கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஏன்னா அவரை இன்னும் நிறைய நல்ல நல்ல ரோல்ல பயன்படுத்திக்கலாம். அவர் வந்து அவருக்கு ஒரு பிளாஷ்பேக் வச்சு அந்த பிளாஷ்பேக்ல அவரை டிஃப்ரெண்டான ஒரு இடத்துல காட்டிருக்கலாம். அந்த பிளாஷ்பேக்கே வந்து ஒரு 5 நிமிஷத்துல அந்த சீனே முடிகிற மாதிரி இருந்தது. இவர் ஆதி போய் அவரை போய் பேசுறது, அவர் சவப்பட்டி செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றது, அதுக்கப்புறம் அந்த உடம்பு அந்த குழந்தைங்களோட உடலை எடுக்க போகும்போது அந்த உடல் அங்க இல்லை, அந்த பிளாக் மேஜிக் அந்த பாட்டில் தான் கிடைக்குது. அதை எடுக்கும்போது அந்த வவால்கள்லாம் அவரை வந்து கொத்தி சாவடிச்சிருது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு காட்டப்படுது. ஆனா அவருடைய பிளாஷ்பேக் இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவர் நிறைய யூஸ் பண்ணியிருந்தா பெட்டரா இருந்திருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் அவருடைய ஆக்டிங் அப்படிங்கிறது பாராட்ட வேண்டிய விஷயம். அதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற படங்கள்ல இன்னும் அதிகமா பயன்படுத்த வேண்டிய அவரும், இளவரசர் சார், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய
மலையாளம் ஃப்ளூயன்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும் மலையாளம் படத்துல. இப்போ தமிழ்ல அவங்கள வந்து இன்னும் அழகா பயன்படுத்திக்கணும், நிறைய நிறைய பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். மற்றபடி எனக்கு வந்து எல்லாம் ஓகே. அவங்க வந்து அந்த கம்ப்ளீட்டா காட்சிப்படுத்தின விதமாகட்டும், சினிமாட்டோகிராஃபியும் ஓகேவா தான் இருந்தது. அதுல எனக்கு ஒன்றும் பெரிய மைனஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு படம் எனக்கு ஓகேவா தான் நான் பாக்குறேன். ஓகேவா தான் இருந்தது. பட் என்ன ஒண்ணு, நல்ல ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு சொதப்பிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கஷ்டம் தான் இருக்கு. ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். உங்களுக்கு அந்த பிளாக் மேஜிக் இஷ்யூ கொண்டு வந்திருக்க வேணாம். ரெண்டாவது லட்சுமி மேனனுக்கான அந்த ஸ்கிரீன் பிளே, லட்சுமி மேனனோட ரோல் இன்னும் டெவலப் பண்ணிருக்கலாம். சிம்ரன் அவர்களை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அவங்க அந்த குழந்தைகளுக்கு இசை மூலமா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதனால எத்தனை பேர் வந்து பாதிப்புல இருந்து மீண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் காட்டிருக்கலாம். அதையும் காட்ட தவறுனது ஏன் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இல்ல, the total story வந்துட்டு is because of லைலா அப்படின்றதுதான். லைலாவை வெஞ்சன்ஸ் அந்த இதுதான் வந்துட்டு ஸ்டோரி. அப்ப லைலாவை வந்துட்டு சும்மா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி பாக்குறேன். லைலா யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு தான் நான் பாக்குறேன். லைலா அதாவது உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்தவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் தான் நீங்க எல்லாருமே. ஓகே. அதுல வந்து உங்களுக்கு 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் 20 நிமிஷம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தியேட்டர்ல பார்ப்பாங்க மக்கள். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சில சீன்ஸ் கட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது எல்லாருக்குமே. ப்ரொடக்ஷன் டீம் வந்து ஒரு சீன் கட் பண்ண சொல்றாங்கன்னா டைரக்டருக்கு அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் இருக்காரு, அவர் அந்த படத்துல இந்த சீன்ல கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு புலம்புனாரு. அவருக்கு அதான் முதல் படம் ஆக்சுவலா. நல்ல ஒரு ரொமான்டிக்கா காலேஜ் ரொமான்டிக்கல் மூவி தான் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2 hours 45 minutes அந்த படத்தினுடைய டியூரேஷன். பட் வந்து 2 hours 30 minutes தான் அந்த டியூரேஷன் இருந்தது. 15 minutes வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கே கடைசியில தான் தெரிஞ்சது 15 minutes கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அவருக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 1 week பேக் தான் அவருக்கே தெரிஞ்சது 15 minutes ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கே கால் பண்ணி புலம்புனாரு. நான் படம் பார்த்துட்டு அவருக்கு ரிவ்யூ சொன்னேன், நான் படம் நல்லா இருக்கு பிரதர் அப்படின்னு. 15 minutes கட் பண்ணிட்டாங்க பிரதர், இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த 15 நிமிஷம் இருந்ததுன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்கு படம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் வந்து அவங்க எடுக்கிற சீன்ஸை வந்து பயன்படுத்த முடியாத ஒரு இடத்துல தள்ளப்படுறாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்து இன்ஸ்டா ரீல்ஸ்ன்னு சொல்லி நீங்க யூடியூப்லயே ஒரு 30 அரை மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டீங்கன்னாலும் அது பாக்குறதுக்காக இல்லை. ஆனா ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி நீங்க ஒரு 1.5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டீங்கன்னா அந்த ஷார்ட்ஸை பாக்குறதுக்கு நிறைய பேர் வராங்க. நீங்க அந்த இன்ஸ்டா ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ் இது வந்து பல பேரை ஒரு வேகமா அந்த கதையை வேகமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தள்ளுது. அதனால படம் பாக்குற இன்ட்ரெஸ்ட் பல பேருக்கு இல்லாம போயிடும். அது வந்து அதை எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாரும் அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போவே இப்படி அப்படிங்கிறப்போ நீ அடுத்தடுத்து இன்னொரு 2 to 3 yearsல வந்து இது இன்னும் வேற மாதிரி இருக்கும்னு நான் பாக்குறேன். அப்போ அந்த ஷார்ட்ஸுக்கு ஈக்குவலா நீங்க கதையை வந்து வேகமா சொல்ற மாதிரி மூவ் ஆகணும். அப்படிங்கிறப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த 2 hours 20 minutes கூட இன்னும் 1 hourக்கு மாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு குவிக்கா நீங்க சொன்னாதான் வந்து தியேட்டர்ல உட்காந்து ரசிச்சு பார்க்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்துட்டாங்க எல்லாரும். ரொம்ப டிலேயா ஒரு ஸ்லோவா மூவ் ஆகிற கதையை நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் பார்க்க மாட்டீங்க. அது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. எல்லா படத்தினுடைய டைரக்டர்ஸ்க்குமே ப்ரொடியூசர்ஸ்க்குமே அது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த இடத்துல லைலாக்கு எடுத்திருப்பாங்கன்னு தான் நான் பார்க்கணும். லைலாக்கு நிறைய சீன்ஸ் எடுத்திருப்பாங்க, சில சீன்ஸ் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருந்திருக்காது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இல்லைன்னா லைலா அவங்களுக்கு இவ்வளவு நல்ல ஒரு படத்துல வந்து இத்தனை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சீன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாசிபிலிட்டி என்னங்கிறது தெரியல. மேபி பயன்படுத்திக்கிட்டு அந்த சீன்ஸ் வராம இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஒரு படம் நம்ம மூக்குத்தி அம்மன்லயே வந்து ஒரு படம் ஒரு சீன் மனோபல பண்ணியிருந்தாங்க. அந்த சீன் கடைசி வரைக்கும் தியேட்டர்ல வரவே இல்லை. எனக்கு அந்த சீன் நான் கேட்டேன், நான் சாருக்கே அன்னைக்கு கேட்டேன், நீங்க அந்த சீன் ஒண்ணு பண்ணிருந்தீங்க, அந்த சீன் வரவே இல்லையே சார் அப்படின்னு. எது தேவையோ அதை கொடுத்துருக்காங்க, தேவையில்லைங்கிறத ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த டெலிட்டட் சீன்ஸ் போடுவாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு அன்னைக்கு. அது அந்த டெலிட்டட் சீன்ஸ் கூட வரல. அதுதான் ஏன்னு தெரியல. அந்த டெலிட்டட் சீன்ஸ் கூட வரல. பட் ப்ரோமோலயும் ட்ரெய்லர்லயும் அந்த சீன் இருந்தது, தியேட்டர்ல அந்த சீன் இல்ல. ஓகே ஓகே. சோ இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள் வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸ்டா போயிட்டாங்க அப்படின்றதுதான். சோ அதனால வந்துட்டு படங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து கொண்டு வர படங்கள் கூட வந்து
ஸ்ட்ரென்த் இல்லாம போயிடுதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஏமாற்றம் இருந்தது. மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல ஹரிஷ் சொல்றதுக்கு. பட் ஈரம் லெவலுக்கு இல்லனாலும் ஒரு ஏமாற்றம் இல்லாமல் கொடுத்திருக்காரு அப்படின்றதுதான் சொல்லுவான் அறிவழகன். படம் எங்கேயும் ஆதி எனக்கு வந்து ஸ்டோரி எங்கேயும் லேக் ஆன மாதிரி தெரியல. lag லேக் ஆகாம நல்லா கொண்டு போயிட்டாங்க, விறுவிறுப்பா கொண்டு போயிட்டாங்க. ஸ்கிரீன் பிளே இன்னும் டெவலப் பண்ணியிருந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்கறேன். மற்றபடி படம் ஓகே, பார்க்கலாம், தாராளமா தியேட்டர்ல போய் பார்க்கலாம். படம் நல்லா தான் இருந்தது. தாராளமா பார்க்கலாம், தாராளமா தியேட்டர்ல போய் பாருங்க. வீட்டுல உட்காந்துட்டு பாக்குறத விட தியேட்டர்ல போய் பாருங்க, கொஞ்சம் பெட்டரா உங்களுக்கும் ஃபீல் ஆகும் அப்படின்றதுதான். ஒன்னும் பசங்க எல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்னும் அந்த அளவுக்கெல்லாம் இல்ல. பட் நாலேஜ் வளர்த்துக்கிற அளவுக்கு இருக்கு படம் அப்படின்றதுதான். சோ அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி.